வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேனல் கலைவாணி. இந்த சேனலுக்குள்ளே இந்த வீடியோ பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, மேலே கால் ஆப்ஷனை அழுத்திங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைவாணி இவங்க இந்த வீடியோவை பிளாக் பண்ணிகிட்ருக்குறாங்க. இவங்க வந்து ராம்கண்ணனோட ஒய்ஃபு. ராம்கண்ணன் நீங்கள் ஃபுட் ரிவ்யூவில் பார்த்துருப்பீங்க. ஓகே, நம்ம வந்து இந்த சேனலோட மந்த்லி இன்கம் பார்த்தலாம். இவங்க அப்லோட் பண்ணியிருக்க வீடியோ 98 வீடியோ, சப்ஸ்கிரைபர் 53,800 பேர். அக்டோபர் 24, 2011 இந்த சேனல் ரன் பண்ணியிருக்காங்க. பி கிரேடு கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய மந்த்லி ஏர்னிங்ஸ் எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா $266 $4,300 வரைக்கும் கிடைக்கும். ஓகே, நம்ம இது வந்து கால்குலேட்டரில் போட்டு போகிறோம். $15,820 இதுதான் இவங்களுடைய மந்த்லி ஏர்னிங்ஸு. ஓகே, இந்த வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.